ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஹால் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்ஸ். அதாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக இந்த ஆர்கனைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குங்க, சார்ஜே இல்லை. இதில் வந்து நான் 6 பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து வித் லிட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் ஒரு சின்ன லேயர் கொடுத்துருக்காங்க. அது நம்ம வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸில் வர வாட்டர்லாம் வந்து கீழே கலெக்ட் ஆகிடும். ஸோ வெஜிடபிள்ஸ் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 6 பீஸ் பாக்ஸ் அண்ட் 6 பீஸ் வந்து அந்த பாட்டம் லேயர் அண்டு லிட்டு எல்லாமே 6 பீஸ் தான். பர்ஃபெக்டாக வந்திருக்கு, எதுலேயுமே எந்த டேமேஜும் இல்லை. அண்ட் பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டியில் வந்திருக்குங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குன்னு இல்லைனாலும் வேறு எதுக்காச்சும் கூட ஸ்டோர் பண்ணலாம். நான் இது என்ன ப்ரைஸில் வாங்கினேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வீடியோஸ் பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.